ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏஸ் மல்டி கிரியேட்டிவிட்டி சேனல். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பொருள் செஞ்சு 3 விதமாக விளையாட போகிறோம். நமக்கு பிடிச்ச 3 விதமாக. இது வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் மாற்றி நம்ம மேக் பண்ண போகிறோம். இது வந்து நம்மளோட நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, அந்த திங்ஸும் யூஸ் பண்ணி எங்களுக்கு பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்து அதான் மேக் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சமான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் வந்து எடுத்திருக்கேன். நிறைய பேர் வந்து கேட்பீங்க, மைதா எடுக்கலாமா வீட் ஃப்ளார் எடுக்கலாமான்னு சொல்லிட்டு. பட் நான் வந்து அது வந்து எடுக்க வேணாம்னு தான் சொல்வேன். கார்ன்ஃப்ளவர் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து ஒரு பெட்டர் ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நமக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பண்ண மெத்தடில் வந்து லோஷன் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஷாம்பு வந்து ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிள். ஸோ அதனால் ஷாம்பு கண்டிப்பாக உங்கள் எல்லாட்டையுமே இருக்கும். எந்த ஷாம்புனாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஹெட் அண்ட் ஷோல்டர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். 2 பேக்கெட் வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் இன்னொரு பேக்கெட் கூட நான் ஆட் பண்ணேன், அதையும் சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஷாம்பு வந்து ஒரு பேக்கெட் வந்து நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மிக்ஸ் பண்ணோன்னே தெரியும் எந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்ம வந்து நிறையா ஒழுங்காக உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா நிறையா ட்ரை பண்ணி பார்க்கலாம். நானே வந்து கொஞ்சமாக தான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு பண்ணி காட்டியிருக்கேன். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2வது பேக்கெட்டே வந்து நான் வந்து அந்த ஃப்ளாரில் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கையில் வச்சு தான் நம்ம மிக்ஸ் பண்ண முடியும். அப்போ தான் ஒழுங்கான ஸ்டேஜுக்கு வந்து நமக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து ஷாம்பு ஆட் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி ஹார்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு வந்து ரொம்ப லிக்யூடாக இருந்துச்சு அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு மாதிரி வந்து ஹார்டாக இருக்குது, ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு வந்து இன்னும் வரல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஷாம்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஸோ உங்களுக்கு தான் தெரியும். கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து நம்ம சொல்லவே முடியாது. நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் வந்து கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணுறதோ ஷாம்பு ஆட் பண்ணுறதோ நம்மளோட இது தான். நிறையா பேர் வந்து லோஷன் ஆட் பண்ணிட்டு நிறையா பேர் ஒழுங்காக வந்துச்சுன்னு நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறையா பேர் எனக்கு வரலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி ஹார்ட் ஆகுது சீக்கிரமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் கண்டிப்பாக ஏர்டைட் பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா 3வது பேக்கெட் கிளினிக் ப்ளஸ் வந்து நான் ஆட் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சொன்னேன்ல ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஸ்டோர் பண்ணதுக்கப்புறமும் உங்களுக்கு ஹார்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லோஷன் ஆட் பண்ணிங்கன்னா லோஷன் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா ஷாம்பு ஆட் பண்ணிங்கன்னா ஷாம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிள். ஸோ உங்களுக்கு ஹார்டாச்சேன்னு சொல்லிட்டு ஃபீலே ஆக வேணாம். திரும்ப நீங்கள் அகைன் பண்ணணும்னே அவசியமே இல்லை. நீங்கள் வந்து ஷாம்பு ஆட் பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுக்கு அகைன் வந்து நம்ம எந்த இது மேக் பண்ணமோ அந்த ஸ்டேஜுக்கே நமக்கு வந்துடும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப வந்து ஷாம்பு ஆட் பண்ணனால கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணணும், அதான் ரொம்ப முக்கியம். ஒரு மாதிரி பிரிஞ்சு இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா வந்து மாவுலாம் பிசைவோம்ல, அந்த மாதிரி பார்த்து நல்லா நீட் பண்ணிக்கோங்க. நீட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஸ்லைம் மாதிரி, கிளே மாதிரி, கைனடிக் சாண்ட் மாதிரி நம்ம விளையாடலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் 2ஐயும் மாற்றி பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கே தெரியாது எந்த அளவுக்கு ஷாம்பு வேணும், எந்த அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் வேணும்னு. நமக்கு மிக்ஸ் பண்ண தான் நமக்கு தெரியும். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. தென் வந்து நிறையா பேர் வந்து நான் கம்யூனிட்டி பேஜில் வந்து போட்டிருந்தேன், 2 நாளாக உடம்பு சரியில்லை, வீடியோ போட முடியலன்னு சொல்லிட்டு, ஃபீவர்னு சொல்லிட்டு நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறையா பேர் ப்ரே பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப தேங்க்ஸ். இப்போ வந்து ஐ எம் ஓகே, எனக்கு வந்து பரவாயில்ல. இப்போது 2 நாளாக சுத்தமாக வீடியோவே எடுக்கலை. நான் ஸ்டிக்கி நோட்ஸ் கூட ஆல்ரெடி வச்சுருந்த வீடியோ தான் வந்து அப்லோட் பண்ணேன் சண்டே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று இன்ஜெக்ஷன் போட்டதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு சரியாச்சு. 2 இன்ஜெக்ஷன் போட்டதுக்கப்புறம் தான் இப்போ வந்து ஐ எம் ஓகே. கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ். இனிமேல் வந்து ரெகுலராக வீடியோ போடலாம். எனக்கு வந்து நீங்கள் மிஸ் பண்ணிங்களா என்னன்னு தெரியல. நான் வந்து ரொம்பவே மிஸ் பண்ணேன். எப்படா வீடியோ எடுப்போம் அப்படின்னு இருந்துச்சு. 2 நாளாக வீடியோ எடுக்காமல் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஏன்னா 3 வீடியோ நம்ம டெய்லி அப்லோட் பண்ணுவோம். அப்படி இருக்கப்போ என்னால் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவே எடுக்க முடியாமல் இருந்துச்சு.
ஓகே, இனிமேல் வந்து ரெகுலராக போடலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள் நமக்கு கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. நான் மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ணி ஓரளவுக்கு அந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து கொஞ்சம் கலர் ஆட் பண்ணலாம். நம்ம ஷாம்பு வந்து 2 ஷாம்புமே ஒரு மாதிரி ப்ளூ கலரில் இருந்தனால ஆல்ரெடி கலராக தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் டார்க்கான கலரில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லோ கலர் அக்ரிலிக் பெயிண்ட் வந்து ஆட் பண்ணி பார்த்தேன். பட் வந்து அது எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நியான் கலரில் ஆயிடுச்சு. ஏன்னா ஆல்ரெடி அந்த இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து எல்லோ கலர் மிக்ஸ் பண்ணவும் ஒரு மாதிரி க்ரீன் எல்லோ மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுவும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம வந்து கலரை மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா நீட் பண்ணிக்குவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கலர் எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து விளையாட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லைம் மாதிரி நம்ம விளையாட போகிறோம். சீரியஸாக ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி ஸ்லைம் மாதிரி விளையாண்டு பாருங்கள், சூப்பராக வரும். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக அது ஃப்ளோ ஆகிறது கூட பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. பட்டர் ஸ்லைம், ஃப்ளஃபி ஸ்லைம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. இது நம்ம நிறைய குவான்டிட்டியில் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், சீரியஸாக வந்து ரொம்ப சூப்பராக வரும். கண்டிப்பாக எனக்கு வந்து டைம் கிடச்சிச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு நிறையா இதில் வந்து நான் பண்ணி காட்டுறேன். அதாவது கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 2 கப் அந்த மாதிரி இது பண்ணி, ஷாம்பு வந்து ஒரு 10 பேக்கெட் கிட்ட வந்து நம்ம ஆட் பண்ணி அந்த மாதிரி பண்ணி பார்ப்போம். சீரியஸாக நம்ம ஷாப்பில் வாங்குகிற ஒரு ஃப்ளஃபி ஸ்லைம், பட்டர் ஸ்லைம் மாதிரியே நமக்கு ஃபீல் ஆகும். இது வந்து கொஞ்சம் குவான்டிட்டி இருக்கிறதுனால நமக்கு விளையாடுறப்போ அந்த ஒரு இது வந்து உங்களுக்கு பார்க்கும்போது தெரியாது. பட் வந்து விளையாடுறப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்க்கும் போதே இப்போ தெரியும்னு நினைக்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப ஹார்டாக மேக் பண்ணிடாதீங்க. கார்ன்ஃப்ளவர் நிறையா போட்டு நீங்கள் ஷாம்பு வந்து நிறையா போட்டுக்கோங்க. சப்போஸ் வந்து கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, எந்த ஆயில்னாலும் ஓகே. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்லைம் மேக் பண்ணி விளையாண்டு பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இதை எப்படி விளையாட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா க்ளே மாதிரி விளையாட போகிறோம். ஒன்றுமே இல்லை, லைட்டாக வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் விளையாண்டுக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கையில் உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப சிம்பிள். ஸோ வந்து இந்த மாதிரி நீங்கள் வச்சு எப்போனாலும் எந்த ஷேப்லனாலும் விளையாண்டுட்டு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஏட்ரே க்ளே மாதிரி இல்லைனாலும் ஒரு சாஃப்ட் க்ளேவோ இல்லை வந்து ப்ளேடோ மாதிரியோ நீங்கள் வந்து விளையாண்டுக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஃப்ளார் மாதிரி நான் மேக் பண்ணி பார்த்தேன். ரொம்பவே சூப்பராக வருது, ஈஸியாக இருக்குது மேக் பண்ணுறதுக்கு. க்ளேயில் பண்ணும்போது எப்படி இருக்குமோ அதே ஃபீல் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து மோல்டில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ப்ளேடோலேருந்து ஒரு மோல்டில் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுவும் ரொம்பவே சூப்பராக தான் வந்து இருந்துச்சு. லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி நான் வந்து மோல்டில் எடுத்து பார்த்தேன், நல்லா வந்து இருந்துச்சு. சிங்கக்குட்டி வந்து அந்த ஷேப் வந்து அழகாக வந்துருந்துச்சு. ஓகே, அவ்வளோதான். இப்போ லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா நம்ம கைனட்டிக் சாண்டு மாதிரி தான் விளையாட போகிறோம். அந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நிறையா பேர் சொல்லியிருந்தீங்க கைனட்டிக் சாண்டு மாதிரி இல்லை, ஏன்னா கைனட்டிக் சாண்ட் வந்து சாண்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது எப்படின்னா சாண்ட் இல்லாமல் ஒரு கைனட்டிக் சாண்ட் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும், அவ்வளோதான். லேயர் கேக் மாதிரி நம்ம கட் பண்ணுறப்போ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சப்போஸ் உங்களுக்கு வந்து கைனட்டிக் சாண்ட் மாதிரியே ஃபீல் ஆகணும், ஒரு மாதிரி சாண்டியாக இருக்க மாதிரியான ஃபீல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிள். இதில் வந்து சாண்டை ஆட் பண்ணிட்டு நீங்கள் வந்து தாராளமாக கைனட்டிக் சாண்ட் விளையாடலாம். நான் வந்து பண்ணி காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கே சீரியஸாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ நான் வந்து கொஞ்சமாக தான் எடுத்தேன், நம்ம பண்ணதே கொஞ்சம் கம்மி தான், அதுலேயும் வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு சாண்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் மிக்ஸ் பண்ணி பார்த்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நான் சாண்டை போட்டு அந்த ஸ்லைம் மாதிரியான ஒரு க்ளே இருக்குல்ல அதை வந்து நல்லா வந்து நீட் பண்ணி உள்ளெல்லாம் வந்து சாண்ட் போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து நமக்கு அந்த ஃபீல் இருக்காது, அதுக்கப்புறம் போக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது கூட நான் ஷாம்பு வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு, நம்ம சாண்ட் வேறு ஆட் பண்ணுறோம்ல, ஸோ ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் ஷாம்பு ஆட் பண்ணிட்டீங்க, இல்லைனா லோஷன் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஆட் பண்ணுறப்போ நமக்கு சூப்பரான ஒரு கைனட்டிக் சாண்ட் வந்து சீரியஸாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு விளாண்டு கூட காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப அது ஃப்ளோ ஆகிறது கூட தெரியுது பாருங்கள். நான் ஒன்றுமே பண்ணல, லைட்டாக அப்படி தான் வச்சேன், அதுவே உங்களுக்கு ஃப்ளோ ஆகிற மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நான் கையில் வச்சு விளாண்டு காட்டுறேன் பாருங்கள். அந்த ஃப்ளோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கைனட்டிக் சாண்ட் மாதிரி நமக்கு கிடச்சிருச்சு. சீரியஸாக வந்து இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் இருக்கும் நானே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஃபேக் இல்லை, நான் வந்து பண்ணதை அப்படியே வந்து உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஸோ வந்து யாருமே ட்ரை பண்ணாமல் கமெண்ட் பண்ணாதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் வந்துச்சா எப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன மாதிரி குவான்டிட்டி வந்து நமக்கு சொல்ல முடியாது, நீங்கள் மிக்ஸ் பண்ண தான் உங்களுக்கு வந்து தெரியும். ஓகே, அவ்வளோதான். நான் சொன்ன மாதிரி இதை வந்து நிறையா குவான்டிட்டியோடு நம்ம பண்ணோம்னா இன்னுமே சூப்பரான ஒரு ரிசல்ட் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேக் கட் பண்ணுற மாதிரி நம்ம கட் பண்ணி பார்ப்போம்.
கண்டிப்பாக அதுவும் சூப்பராக தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஃப்ளோ ஆகுறதே வந்து ஈஸியாக வந்துடுச்சு. அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி விளையாடுறது நமக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த 3 விதமாக விளையாடுறது உங்களுக்கு எந்த இது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம சாண்ட் ஆட் பண்ணியும் நீங்கள் கேட்ட மாதிரி சாண்ட் ஆட் பண்ணியும் நான் பண்ணி காட்டிட்டேன். ஸோ நீங்கள் வந்து சாண்ட் ஆட் பண்ணியே பண்ணுங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம ஆல்ரெடி மேக் பண்ணோம்ல, லோஷனில் மேக் பண்ணோம்ல, அதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நான் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு சீரியஸாக. ஸோ அதனால் வந்து ஹார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக லோஷன் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். அவ்வளோதான். உங்களுக்கு நான் சொன்ன மாதிரியே தான் வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். ஸோ வந்து லோஷன் ஆட் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ லோஷன் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண உங்களுக்கு வந்து பழைய ஸ்டேஜுக்கே வந்து உங்களுக்கு வந்துடும். அந்த மாதிரி வந்தோன்னே நீங்கள் ஸ்லைம் மாதிரியோ இல்லை க்ளே மாதிரியோ இல்லை கைனட்டிக் சாண்ட் மாதிரியோ சூப்பராக விளையாண்டுக்கலாம் சீரியஸாக. இப்போ வந்து உங்களுக்கு விளையாண்டு காட்டுறேன் பாருங்கள். ஸ்லைம் மாதிரி ஃபஸ்ட்டு விளையாண்டு காட்டிட்டேன். அதே மாதிரி க்ளே மாதிரியும் விளையாண்டு காட்டுறேன். அதுக்கப்புறம் கைனட்டிக் சாண்ட் மாதிரியும் நம்ம விளையாண்டுக்கலாம். ரொம்ப ஈஸி. ஸோ நீங்கள் ஹார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுறாதீங்க தயவு செஞ்சு. ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இன்றைக்கி பண்ண கைனட்டிக் சாண்டை எடுத்து ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். நம்ம இன்னும் கொஞ்சம் வச்சுருக்கோம்ல, அதே ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம 3 விதமாக விளையாண்டு காட்டினோம். எந்த இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் வந்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.